இப்போ மணி சரியாக 11:30 ஆகுது. சொல்லணும்னா 11:30 மணி, அதாவது மிட் நைட்டு. தெரியுதா? லைட்லாம் போட்டு இருட்டி இருக்கு. ஆச்சு தெரியும் பாருங்கள். அதில் தெரியுதா என்னென்னு எனக்கு தெரியலை. மணி 11:30 ஆகுது. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. நாளைக்கு அதை அப்லோட் பண்ணுவேன். 2 வீடியோவாக வரும். மணி 3:15 ஆகுது. இப்போ தான் வேலை பால்காட்டு மிஸ் போலீஸனே. இதான் விடிய வேலை 3:30 மணிக்கு தான் வேலை விட்டே போனேன். போயிட்டு இப்போ மணி 10:30 மணி ஆகுது. பால்காட்டு வச்சுக்கு சாப்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்கிட்டு நீ போகணும்.